ஹலோ மம்மிஸ் அண்ட் டாடிஸ், வெல்கம் டு சிக்கு மம்மி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். பேபிஸ்க்கு கோல்டு இருந்தால் வீட்டில் என்னென்ன மெடிசன் தரலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. என் சேனலில் போடுற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணுற வெத்தலை பேர் கருப்பு வெத்தலை. இல்லை மார்க்கெட் போய் நீங்கள் குழந்தைங்களுக்காக வெத்தலை கேட்டிங்கன்னா இதுதான் தருவாங்க. இதை வாங்கிக்கோங்க. இது வந்து நார்மல் வெத்தலை, இது வந்து நம்ம சாமிக்கு படிக்கிற வெத்தலை. இந்த ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்சேஷன் பார்த்தாலே தெரியும். ஸோ நீங்கள் இதே யூஸ் பண்ணுங்கள். இது வந்து வயிற்று புண்ணாக்கிடும். இதையுமே கூட நீங்கள் நிறையா போடக்கூடாது. நான் சொல்கிற அளவு போட்டால் போதும் சின்ன குழந்தைங்களுக்கு. பெரியவங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த ஒரு வெத்தலை கூட போட்டுக்கலாம். சரி, பேபிஸ்க்கு கோல்ட் காஃப் வராமல் இருக்கிறதுக்கும் வந்தால் சரி பண்ணுறதுக்காகவும் நம்ம ஒரு 6 ஹோம் ரெமிடிஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட் என்னென்னா, இது பேர் அதிமதுரப்பட்டை, இது ஜாதிக்காய், இது மாசிக்காய், இது சித்தர்த்து. இது எல்லாமே நீங்கள் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிக்கலாம். இந்த எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடுங்க. நீங்கள் பேபிக்கு ஃபீட் பண்ணுறதுனால அது வந்து அவங்களுக்கும் போகும். அதுக்கப்புறம் இதை காய வச்சுருங்க. காய வச்சிங்கன்னா இழைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பேபிஸ்க்கு வந்து என்ன மந்த் அந்த கேட்டகரியில் நம்ம வந்து இது எவ்வளோ ஸ்ட்ரைப் அடிக்கலாம்னு சொல்லி தரேன். இது வந்து 1 மந்த் அப்படின்னும் போது இந்த மாதிரி 2 and 2 ஒரு வாட்டி அழிச்சா போதும். மந்த்து இன்க்ரீஸ் ஆக இப்போ எனக்கு வந்து 1 year கிட் இருக்காங்க. ஸோ நான் நிறைய அழிச்சிக்கிறேன். இந்த அதிமதுரப்பட்டை வந்து கோல்ட் காஃப் எல்லாத்துக்குமே நல்லது. இருமல் இருந்தால் சரி பண்ணிடும். இதை எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பாலாடையில். நான் தண்ணியில் தான் இழைக்கிறேன், ஏன்னா என் பேபி 1 year. நீங்கள் வந்து பிரெஸ்ட் மில்க் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கூட இழைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்களும் தண்ணியிலே ஸ்டார்டிங்லேருந்து பழகிடுங்க. அந்த பேபிஸ்க்கு கண்டிப்பாக ஒத்துக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு இழைச்சிருக்கேன். ஜாதிக்காவும் அந்த மாதிரி இழைச்சிக்கோங்க. இந்த சித்தர்த்தை, பேபிஸ் சின்னதாக இருக்கும் போது நீங்கள் இந்த தண்ணியோடு சேர்த்து உங்கள் பிரெஸ்ட் மில்க்கும் ஒரு 3 to 4 drops அட்லீஸ்ட் போடுங்க. இது மாசிக்காய் மட்டும் கொஞ்சமாக இழைச்சா போதும். இந்த அளவுக்கு இழைச்சி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பாலாடையில் இழைச்சி இதில் தண்ணி கலந்து பேபிஸ் கொடுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ தலை குளிக்க வச்சாலும் நீங்கள் இதை தரலாம். தந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது. பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி கலந்து கொடுத்துருங்க. சரி வாங்க, செகண்ட் ஹோம் ரெமெடி பார்க்கலாம். இது வந்து கற்பூரவள்ளி இலை. இது வந்து சின்ன வயசு, அதாவது 3 மாதத்துக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு இது தரக்கூடாது. இது ரொம்ப சூடு. அதனால் இது பெரிய குழந்தைங்களாக இருந்தால் கூட, அதாவது 1 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த ஒரு இலை தான் தரலாம். இந்த ஒரு இலையை எப்படி தரணும் அப்படின்னா, நான் வந்து நல்லெண்ணெயில் விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த இலையை வந்து இப்படி நல்லெண்ணெயில் காட்டுங்க. இதோட ஜூஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தரணும் பேபிஸ்க்கு. அதனால இதை நல்லா சுட்டுக்கணும். நம்ம இந்த நல்லெண்ணெயில் விளக்கேற்றியே சுடுங்க. பார்த்தீங்கன்னா இதை சுட்டுட்டு இப்படி பண்ணிங்கன்னா, இப்படி கையிலே கசக்கினீங்கன்னா
பார்த்திங்கன்னா என்ன குவான்டிட்டி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு கொடுத்தாலே போதும் 1 இயர் பேபி வரை. ரொம்ப ஜாஸ்தி சளி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 2 இலை தரலாம். அது கூட 6 மந்த்ஸ் அபோவ் இருக்க பேபிக்கு தான். மற்றபடி 6 மந்த்ஸ் உள்ளே இருக்க பேபிஸ்க்கு இந்த ஒரு இலையே இனாஃப். நம்ம நெக்ஸ்ட் ஹோம் ரெமெடி பார்க்கலாம். இது வந்து வெத்தலை வந்து பெரியவங்களுக்கே சளிக்கு நல்லது. இந்த கற்பூரவள்ளி இலையும் அப்படி தான். இதில் இப்போ என்ன பண்ணணும்னா, நான் வந்து மரசெக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயை வந்து தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் போட்டு கூட தருவாங்க. நான் உங்களுக்கு அடுத்ததில் சொல்லித்தரேன். இதை வந்து இப்படி வந்து சூடு பிறக்க காட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக காட்டுங்க. இதை காட்டிட்டு வந்து பேபிஸ் செஸ்ட்டில் போட்டுட்டு அவங்க தூங்கும் போது போடுங்க. ஸோ தட் இது டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். இதை நான் உங்களுக்கு கையில் போட்டு காட்டுறேன் அப்படின்ட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டுருங்க. கொஞ்சம் சூடு வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப சுட போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு மீடியம், பிகாஸ் எண்ணெய் தடவி இருக்கணும். ஒரு மீடியமில் இந்த மாதிரி செஸ்ட்டில் இந்த மாதிரி மூணு மாதிரி போட்டுருங்க. இந்த மாதிரி 2 பக்கமும் போட்டு விட்ருங்க. இது வந்து மார்சல் இப்படித்தா அது வந்து கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம 4வது ஹோம் ரெமெடி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு இலை தான் எடுக்கணும். ஒரு இலை எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. நான் இதை ஆல்ரெடி கழுவி தான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்க எல்லா வீட்லேயுமே இதை வளர்க்கணும் கண்டிப்பாக. இது வந்து இந்த அளவுக்கு ஸ்டெம் இருந்தால் கூட போதும். நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா வளர்ந்துடும். தொட்டிலே வச்சிடலாம். ஸோ இது கண்டிப்பாக நட்டு வைங்க வீட்டில். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஒரு இலையை வந்து நான் தண்ணியில் போட்டுடுறேன். இந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் போடுறேன். ஏன்னா சின்ன குழந்தைங்கன்ற போது இது நான் குழந்தைங்களுக்குன்னா 1 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். இது பெரிய குழந்தைங்களுக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். இந்த ஒரு இலையை கூட போட்டு நீங்கள் கொதிக்க வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போட்டாலே போதும். ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இதில் வந்து நான் ஒரு பூண்டையும் எடுத்து போட்டுக்க போகிறேன். பூண்டு வந்து நல்ல ஆன்டிபயோட்டிக். இதில் வந்து மிளகு சீரகத்தையும் தட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து ஆக்சுவலி மிளகு சீரகம் தூள் தான் போட போகிறேன். நீங்கள் வந்து தட்டி கூட போட்டுக்கலாம். இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சப்புறம் நீங்கள் வந்து இது 3/4 ஆன அப்புறம் பேபிக்கு வந்து ஒரு பாலாடையை கொடுத்தா போதும். பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லா கொதித்து எந்த அளவு குவான்டிட்டி கம்மியாகிடுச்சு பாருங்கள். அதோட எசன்ஸும் நல்லா இறங்கியிருக்கும். இதில் வந்து நீங்கள் ஒரு துளசியும் ஒரு குப்பைமேனி இலைன்னு சொல்லுவாங்க, அது குப்பையில் தான் வளரும். எனக்கு அது 2ம் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொதிச்சதை நான் ஆற வச்சு என் பேபி கொடுத்துருவேன். இதை வடிகட்டி கொடுங்க. நான் வந்து எல்லாமே தூளாக போட்டதுனால நான் அப்படியே எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். இப்போ நம்ம அடுத்ததை பார்ப்போம். இது வந்து ரொம்ப காமனானது தான், எல்லார் வீட்லேயுமே பண்ணியிருப்பீங்க. பட் இது வந்து நான் தெரியாதவங்களுக்காக சொல்லித்தரேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் திருப்பி தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். ஓகே, எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இது பச்சை கற்பூரம், நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லை நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே விற்கிது. இதையும் போட்டுக்கிறோம். ஆக்சுவலி இந்த நெடியை சுவாசித்தாலே கோல்டு, நம்ம ப்ரீத்திங் ட்ரபிள்லாம் இருந்தால் இது சால்வ் பண்ணிவிடும். வந்து நீங்கள் மிதமான சூட்டில் வந்து நீங்கள் பேபிஸோட செஸ்ட்டில் இதை அப்ளை பண்ணி விடலாம். அந்த மார்சலி சொல்லுவாங்க, அதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கரைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நம்ம முருங்கைக்கீரை கூட போடலாம். இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். நம்ம கற்பூரம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் காயட்டும். இப்போ தேங்காய் எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு.
அதில் என்ன பண்ணுறோன்னா முருங்கை இலை எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து பேபிக்கு கோல்டு இருக்கும் போது உங்கள் செஸ்ட்டில் நல்லா அப்ளை பண்ணி விட்டு குளிக்க வச்சுருங்க. குளிக்க வச்சிங்கன்னா அந்த நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ குழந்தைங்களுக்கு விக்ஸ் வைப்பர் அப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட கோல்டு வரும்போது அவங்க செஸ்ட்டில் அப்ளை பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். கீ நல்லா சுட்டப்புறம் 4 கற்பூரம், பச்சை கற்பூரம் தான், அது போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெய்யும் கற்பூரமும் போட்டது பார்த்தீங்கன்னா விக்ஸ் வேப்பர் இப்போ எப்படி இருக்குமோ அந்த டெக்ஸ்சரில் இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பாக்ஸ்னாலும் இது வந்து நான் ட்ராவலிங்க்காக யூஸ் பண்ணுறதுனால சின்ன பாக்ஸாக எடுத்துக்கிறேன். நீங்கள் எதில் வேணால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பேபிக்கு எப்பப்பெல்லாம் கோல்டு வருது இல்லை ப்ரீத் பண்ண கஷ்டமாக இருக்கோ அப்போ வந்து இதை எடுத்து செஸ்ட்டில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அடுத்த ஹோம் ரெமெடி பார்ப்போம். இது வந்து தேன். இந்த தேனை வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறையா தரக்கூடாது. இந்த அளவு கொடுத்தா போதும். சில குழந்தைங்களுக்கு அலர்ஜி ஆகும். இந்த தேனை வந்து சுடுதண்ணில் கலந்து கொடுத்தீங்கன்னா ட்ரை காஃப்லாம் இருந்தால் அது குழந்தைங்களுக்கு சரியாக போயிடும். இது சில பேருக்கு ஒத்துக்காது, ரொம்ப சூடாயிடும். 2 ட்ராப்ஸ் 3 ட்ராப்ஸ் கொடுங்க, அதுவே போதும். பேபிஸ்க்கு எப்பப்பெல்லாம் கோல்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடன் கிளைமேட் சேஞ்ச் இருந்தாலோ, இல்லை நம்ம தலை குளிக்க வைக்கும் போது காதில் தண்ணி போயிட்டாலோ, இல்லை அவுட்டோர் ட்ரிப்ஸ் எங்கேயாவது போகிறோம், ஃபுட் வாட்டர் எல்லாமே சேஞ்ச் ஆகுது, அந்த மாதிரி டைமில் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க யாருக்காவது கோல்டு இருந்தால், முக்கியமாக அம்மாவுக்கு கோல்டு இருந்தால் பேபிக்கு கண்டிப்பாக கோல்டு வந்துடும். கோல்டு வந்துருச்சு அப்படின்லாம் பயப்படாதீங்க. பேபிஸ்க்கு 5 to 6 times 1 yearக்குள்ளே கோல்டு வரலான்னு பீடியாட்ரிஷனே சொல்கிறாங்க. டிஸ்க்ளைமர், ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இப்போது நம்ம பேபிஸ்க்கு கோல்டு வருது அப்படின்னா நம்ம பீடியாட்ரிஷன் கிட்டே போய் ஒரு ஆன்டிபயோட்டிக் வாங்கி போட்டோன்னா கோல்டு ஒரு 5 daysல க்யூர் ஆக நிறைய சான்சஸ் உண்டு. பட் என்னென்னா ஆன்டிபயோட்டிக்கோட ப்ராப்பர்ட்டியே என்ன அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க பாக்டீரியா எல்லாத்தையும் கொண்டுடும். அது நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா அந்த மாதிரிலாம் அதுக்கு தெரியாது, அது எல்லாத்தையுமே அழிச்சிடும். அப்படி பார்த்திங்கன்னா பேபியோட இம்யூனிட்டி க்ரோத்துக்கு அது தடையாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டிலே இந்த மாதிரியான ரெமெடிஸ் எல்லாத்தையுமே கொடுத்தோம் அப்படின்னா பேபியோட இம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். இதில் இருக்க எல்லா ரெமெடிஸையும் நீங்கள் பயப்படாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன் அப்படின்னா என் பேபிக்கு என்னென்னலாம் கொடுத்தனோ அது மட்டும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் என்னென்னா எல்லா பேபிஸும் ஒரே மாதிரி கிடையாது. ஸோ சில பேபிஸ்க்கு இது ஒத்துக்காமல் கூட போகலாம். என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் கொடுக்கலாம். ஓகே, அலோபதி மெடிசன் ரொம்ப சைட் எஃபெக்டாக இருக்குது, நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ரெமெடிஸே ட்ரை பண்ணுவோம் பேபிஸ்க்கு கோல்டு வந்தால் அப்படின்னும் யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா பேபிஸ்க்கு வந்து சில டைம் காம்ப்ளிகேஷன் ஆக சான்சஸ் உண்டு. பேபிஸோட கோல்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் போது இந்த ரெமெடிஸ்லாம் ஒர்க் ஆக ரொம்ப டைம் எடுக்கும். உங்கள் பேபிக்கு கோல்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும் போது தான் இந்த மெடிசன்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இந்த மெடிசன் மட்டும் கொடுத்தா கூட கோல்டுக்காக ரிலீவ் ஆகும். பட் உங்கள் பேபிஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தி கோல்டு இருக்குது, ப்ரீத் பண்ணவே கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி நம்ம கொடுக்குற ஃபுட் எல்லாமே அந்த டே ஃபுல்லாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இல்லை நம்ம கொடுக்கறது எல்லாமே அவங்களுக்கு ஒத்துக்கல, ஃபுல்லாக ஸ்பிட் பண்ணுறாங்க, வாமிட் எடுக்கிறாங்க அப்படின்னா, இல்லை பேபிஸ் எப்பயுமே எல்லாத்தையும் அழுது தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஒன் டே ஃபுல்லாக அவங்க வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா, இல்லை கோல்டு இருக்கும்போது ஃபீவர் விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இல்லை அப்படின்னா உங்கள் பேபி ஸ்கின்லேயோ இல்லை செஸ்ட்லேயோ ஏதாவது ரேஷஸ் இருந்தாலோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தால் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க, பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணுங்கள், கான மெடிக்கேஷன்ஸை வாங்கிக்கோங்க. நம்ம வந்து பேபிஸ்க்கு எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி ரெமெடிஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, பேபிஸோட கோல்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும் போது கொடுத்தீங்கன்னா இது வந்து பேபிஸோட கோல்டை சரி பண்ணும்.
பட் அதுவே ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பீடியாட்ரிஷியன் கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கான மெடிக்கேஷனை கண்டிப்பாக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ரெமெடிஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ இல்லை நான் சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது நம்மள மாதிரியான க்யூட் மாம்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for watching my video. Have a great day.